பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட் லுக் போஸ்டர் பொன்னியின் செல்வன் 1ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் பிக்சர்ஸ்லாம் நான் ஷேர் பண்ண போகிறதில்ல, டேரெக்டாக ஒரு டாப் 5 ஹிடன் சீக்ரெட்ஸ் தான். இதில் வந்து ஒரு பிக்சருக்கு ஓரமாக ஒரு மாதிரி குத்து விளக்கு மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குங்க. அது என்ன சிம்பிள் யாருக்குன்னு தெரில. கொஞ்சம் திருப்பி படிச்சிங்கன்னா HAV ஹேவ்னு இருக்கும். இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு வியூவில் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துட்ருக்கான். எப்படி இருந்தாலும் நோண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரிப்ளை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சிம்பிளாக இல்லாமல் இது வந்து எப்படின்னா இது வந்து ஒரு படம் வரைஞ்சால் அந்த படம் வரைகிறதுக்கான ஓனரோட கையெழுத்தாக இருக்கும். ஸோ அந்த கையெழுத்தை தான் இப்படி திருப்பி அப்படி போட்டிருப்பாங்க. அது என்னமோ தெரியல, ஒரு மாதிரி குத்து விளக்கு மாதிரி வந்திருக்கு. மற்றபடி இந்த சிம்பிள்லேருந்து நம்மளுக்கு எதுவும் வந்து குறிக்கிறதுக்கு வரல, எந்த உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனும் வந்து கொடுக்கறதுக்கு வரல அப்படிங்கிறதும் தெரியுது. அதே மாதிரி இந்த வியூவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வால், ஒரு கேடயம், அப்புறம் பின்னாடி கொஞ்சம் செதறலாக நம்ம கன்ஸ் ஷூட்டிங் மாதிரி ஒன்று இருக்குது. அவ்வளோதான், இவ்வளோ தான் இருக்க முடியும். ஸோ அதனால் டாப் 5 ஹிடன் சீக்ரெட்ஸ் தான் இப்போ என்னால் கொடுக்க முடியுது. பார்ட் 2 வேணால் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வால் இருக்குது. இந்த வாலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 10 வகைப்படும். அந்த வால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தல்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தல்வார் வந்து 10 வகைப்படும். அதில் வந்து கந்தா, சிரோஹி, பட்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் இருக்குது. இதில் வந்து இந்த வால் வந்து ட்ரெடிஷ்னல் டைப்பு இந்தியன் ஸ்வாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வால் வந்து போர் வாலை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரியான சொல்லுவாங்க. இந்த வாலுக்கான பேர் வந்து டைப் வந்து கந்தா வால் அப்படின்னு சொல்லுவாங்க. கந்தா வால்லே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் சில அடிஷ்னல் பண்ணியிருக்கிறாங்க இந்த வாலில். ஸோ நம்ம ராஜராஜ சோழனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாலை வந்து இவங்க வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 புலி வந்து நிற்கிற மாதிரியும் இருக்கும். மேலே அந்த தல்வார்லேருந்து 2 புலி வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ இதுதான் வந்து 4th ஹிடன் சீக்ரெட்ஸு. இந்த வால் வந்து ஒரு ஆளால் சக்குன்னெலாம் நீங்கள் தூக்கிட முடியாது. இந்த வாலை தூக்குறதுக்கு வந்து ஒரு 5 பேர் சேர்ந்து வேணும். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல சொல்ல வராங்க. அந்த கேடயத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 5 வளையங்கள் இருக்கும். ஸோ 5 பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய வால்னால் அந்த தூக்க வேண்டிய ஆள் எவ்வளோ ஒரு ஹிட்மேனாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. அதுதான் வந்து இந்த வால். இதுதான் வந்து சீக்ரெட் நம்பர் 3 இதில் ஒளிஞ்சிருக்குது. 5 பேர் சேர்ந்த தல்வாரான கந்தா வால், 5 பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய ஒரு பயங்கரமான வால் தான் வந்து இது வந்து இருக்குது. இது எங்கேயோ திருச்சி ஓரமாக எங்கேயோ ஒரு மியூசியத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நானும் பார்த்ததில்ல, தெரிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் அடுத்த இதில். ஸோ செகண்ட் சீக்ரெட் வந்து பார்த்திங்கன்னா வால் நட்சத்திரம். இதுவும் வால் பற்றி தான். இந்த வால் நட்சத்திரம் வந்து அந்த மேலே வந்து அப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு போஸ்டரில் சொல்லியிருந்தாங்க. இதுலேயும் ஒரு வால் நட்சத்திரம் லைட்டாக போகிற மாதிரி இருக்குது. அந்த வால் நட்சத்திரத்தால் தான் அந்த கேடயம் வந்து உடஞ்சிதா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியல ஆக்சுவலாக. ஆனால் அந்த கேடயத்துக்கும் அந்த வாலுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். ஆனால் அந்த வால் நட்சத்திரம் வந்துச்சுன்னா ஒரு ராஜகுலத்துக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து ஆதித்ய கரிகாலன் கொல்லப்படுகிறான் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வரும். ஸோ அதுக்கான இன்டிமேஷன் தான் அந்த வால் நட்சத்திரம். ஸோ இந்த வால் நட்சத்திரம் வர்றதுனால இது ராஜராஜ சோழனோட கதை அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கான ஒரு ஹிடன் சீக்ரெட் தான் அந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிறதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த சீக்ரெட்லேயே வந்து ஃபஸ்ட்டு சீக்ரெட்டாக வந்து நம்ம எதை எடுக்கிறோம்னா, இந்த கேடயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரவுண்டாக இருக்குல்ல அந்த கேடயம். இந்த கேடயம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 5 பேர் வந்து அந்த கேடயத்தில் இருப்பாங்க. 6ஆவதாக வந்து ஒரு புலி இருக்கும். அப்படி தான் நீங்கள் அதில் எடுக்கணும். ஸோ இது வந்து எதை வந்து காட்டுதுன்னா, ஆதித்யான்னு சொல்லிட்டு ஆதித்யா 1 அவர் அரசாண்டு இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா 870லேருந்து 907 வரைக்கும் அவர் வந்து ஒரு 37 வருடங்கள் ஆண்டிருக்கிறார். அவரோட ஃபஸ்ட்டு ரவுண்டு தான் அவரோட ஆட்சியை குறிக்குது. ஸோ 2வது ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யாவுக்கு அப்புறம் பரந்தகா. அவர் வந்து பார்த்திங்கன்னா 907லேருந்து 48 வருடங்கள் 955 வரைக்கும் பரந்தகா சோழன் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கார். அவர் தான் மிக அதிக அளவில் ஆட்சி புரிஞ்சவர் அவர் தான். ஸோ அந்த ஆட்சியை வந்து ஃபஸ்ட்டு 2வது லைனில் அவங்க வந்து 2வது ரவுண்டில் அவங்க கொடுக்குறாங்க, பரந்தகா 1ன்னு சொல்லிட்டு. ஸோ 3வது ஒரு சின்ன லைன், ஏன்னா ஒரு வருஷத்தில் கந்தராதித்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் 1 வருஷம் ஆண்டிருக்கிறார். 956லேருந்து 57 வரைக்கும், 55லேருந்து 56 வரைக்கும், 56லேருந்து 57 வரைக்கும் அடுத்த லைனுக்கு வாங்க. அரிஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆண்டிருக்கிறார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அரிஞ்சியா ஏன் வந்து ரொம்ப முக்கியமானவர், 1 வருஷம் தான் ஆண்டிருக்கிறாரு. பல திருப்பு முனைகளை வந்து கொண்டு வந்தவர் இந்த அரிஞ்சியா வந்து சொல்கிறாங்க. இவர் அரிஞ்சியா பேர் வந்து பார்த்திங்கன்னா விக்ட்ரி அகென்ஸ்ட் எவில்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வந்து அரிஞ்சியா பேரே அரிஞ்சியான்னு வச்சுருக்கிறாங்க, விக்ட்ரி அகென்ஸ்ட். அந்த வாலில் அந்த 3ஆவதாக இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டைனோசர் கலந்த, ஒரு மாதிரி பள்ளி கலந்த, ஒரு மாதிரி வித்தியாசமாக எவில் கலந்த தோற்றமாக இருக்கும். அது புலியாகவும் இருக்காது, மிருகமாகவும் இருக்காது, ஒரு சாதாரண மனிதனாகவும் இருக்கும், 2 கலந்த இதுவாக இருக்கும். ஸோ அந்த அரிஞ்சியா 1 வருஷம் ஆண்ட அந்த அரிஞ்சியாவோட இதுதான் 3வது வர லைனில். ஸோ அடுத்தது 4ஆவதாக வர லைனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுந்தர சோழன் அவர்கள். சுந்தர சோழன் ஒரு 15 ஆண்டுகள் 985லேருந்து வந்திருப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி அடுத்தது உள்ளது வந்து பார்த்திங்கன்னா உத்தம சோழன். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரந்தாதித்யன் பார்த்தோம்ல, அவரோட வரிசையில் வருவாங்க.
ஸோ உத்தம சோழன் ஒரு 15 வருஷம், ஸோ சுந்தர சோழன் ஒரு 15 வருஷம், இப்படி போட்டு அந்த 985 வரைக்கும் வர்ற அந்த 5 பேரையும் வச்சு தான் அந்த 5 லைன் ஆக்சுவலாக. ஸோ இந்த 5 பேருக்கு நடுவில் இருக்கிற அந்த ஒரே ஒரு கந்தராதித்யாவுக்கு மட்டும் ஒரு லைன் சொல்லிட்டேன். மீதி அந்த ஒரு நடுவில் இருக்கிற புலி தான் வந்து நம்ம ராஜராஜ சோழன் அவர்கள், அருள்மொழிவர்மன் அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனை கலந்த ஒரு ஹிடன் சீக்ரெட் தானே இது. தவிர இதுதான் அப்படி இருக்க முடியும், அதுதான் இப்படி இருக்க முடியும் கிடையாது. இந்த கேடயத்தில் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறதையும், அந்த ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் வர ராஜேந்திர சோழன் அடுத்தது இந்த கதை வந்து இந்த கேடயத்தை வந்து குறிக்கிறது வந்து ராஜராஜ சோழன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. ஸோ இந்த டாப் 5 ஹிடன் சீக்ரெட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் திட்டலாம், பாராட்டலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஓகே, எந்த பிக்ஸும் கிடையாது, அப்படியே அப்லோட் பண்ண வேண்டியதுதான். ஸோ இது வரைக்கும் உங்களுக்காக தயாரிக்கப்பட்ட காமன் மேன் ரிவ்யூ சேனல், பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பொன்னியின் செல்வனுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட காமன் மேன் ரிவ்யூ சேனல். இந்த சீக்ரெட் பிடிச்சிருந்ததுன்னா உண்மையிலே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ஸோ அன்டில் தென் பை ஃப்ரம் காமன் மேன்.